ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நான் இப்போ வெஸ்ட் முகப்பேல இருக்கிற Pizzahut ஷாப் தான் வந்திருக்கேன் பீஸா வாங்குறதுக்கு. இங்கே பீஸா இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்கு. எந்த மாதிரி ஆஃபர் போயிட்டுருக்கு, நான் எந்த மாதிரி ஆஃபரில் வாங்கியிருக்கேன்னு சொல்லி பீஸா வீடியோ பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோவில் போவோம். ஈவினிங் டைமில் சில் கிளைமேட்டில் எதாவது சாப்பிட்றேன்னு சொல்லி கடை தேடிட்டு இருந்தேன். அப்போ தான் நான் Pizzahut பார்த்தேன். பீஸா சாப்பிட்றேன்னு தோண்டிச்சு எனக்கு. நான் போய் ஒரு பீஸ் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன். என்ன மாதிரி பீஸ் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டேன்னு சொல்லி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஆம்பியன்ஸ் பார்த்தேன். ஆம்பியன்ஸ் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக சூப்பராக இருக்குது. உங்களுக்கு Pizzahutல பீஸா பிடிக்கும்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பை ஒன் கெட் 3 ஆஃபர் போயிட்டுருக்கு. அதனால் Pizzahut வந்து பீஸா ஆர்டர் பண்ணி சாப்பிட போகிறேன். என்ன சொல்கிற ஆஃபர் போயிட்டுருக்கு? ஆமாங்க, நான் கிளியராக சொல்கிறேன் பாருங்கள். ஒரு மீடியம் பீஸா லார்ஜ் பீஸா வாங்கினீங்கன்னா அதோட காம்போ ஆஃபராக வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கொடுப்பாங்க, அப்புறம் பிரெட் ஸ்டிக் கொடுப்பாங்க. அது கூட வந்து காம்போ ஆஃபராக பெப்சி கொடுப்பாங்க. நான் மெனு கார்டு ஓப்பன் பண்ணி என்ன மாதிரி பீஸாலாம் இருக்குது, என்ன மாதிரி ரேட்டில் இருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தேன். நான் காம்போ ஆஃபரில் வாங்கினா பிரெட் ஸ்டிக்கும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை ரேட் பார்த்தேன். பிரெட் ஸ்டிக் வந்து 99 ருபீஸு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் 99 ருபீஸ் தான். இந்த 200 ருபீஸில் இருக்கிற ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் பிரெட் ஸ்டிக் தான் காம்போ ஆஃபர் சொல்லி தராங்க இங்கே வித் பெப்சியோட. நான் என்ன பீஸா வாங்கினேன்னு சொல்லி வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நான் வாங்கின பீஸா ரேட் வந்து 600 ருபீஸ், மீடியம் சைஸ் பீஸா அது. ஆர்டர் பண்ண பீஸா வந்துடுச்சு. வீட்டில் போய் அன்பாக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம் வாங்க. ஆஃபரில் பீஸா வாங்கியிருக்கோம். ஸோ இதுதான் அந்த பீஸா. ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு. வாங்க பீஸா அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கு பீஸா ரொம்ப பிடிக்கும்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள். உங்களுக்கு வெஜ் பீஸா பிடிக்குமா, நான்வெஜ் பீஸா பிடிக்குமா, அப்படி வெஜ் நான்வெஜ் என்ன மாதிரி ஃப்ளேவரில் பீஸா பிடிக்கும்னு சொல்லி மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆசம் அமெரிக்கன் சீஸ் பீஸா. இது வெஜ் பீஸாங்க. பாருங்கள், ஸ்வீட் கார்ன்லாம் போட்டு சூப்பராக இருக்குது. சீஸ் அப்படி அள்ளி போட்டிருக்காங்க, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு தெரியும். நான் சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு பீஸாவை. அடுத்ததாக ஓப்பன் பண்ணி காட்டுறேன் இப்போ உங்களுக்கு. இந்த பீஸா வாங்கினா காம்போவாக வந்து பிரெட் ஸ்டிக் கொடுத்துருக்காங்க. நம்ம பாருங்கள், சூப்பராக இருக்குது. பிரெட் ஸ்டிக்கு பார்க்க சூப்பராக இருக்குது, சாஃப்டாக. அடுத்தது காம்போவா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு மீடியம் பீஸா வாங்கினீங்கன்னா காம்போவா பிரெட் ஸ்டிக் கொடுப்பாங்க, அப்புறமா இன்னொரு காம்போவா வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் கொடுப்பாங்க, அப்புறமா ஒரு பெப்சி கொடுப்பாங்க. ஸோ இதான் காம்போ ஆஃபர் போயிட்டுருக்கு. ஆஃபர் வந்து டிசம்பர் 24 வரைக்கும் போயிட்டுருக்கு. நீங்கள் போய் Pizzahutல போய் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் வாங்கி சாப்பிட்டா. நீங்கள் இந்த காம்போ ஆஃபர் பீஸாவை ட்ரை பண்ணிவிட்டு கீழே இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ இந்த பீஸா அப்புறம் டாபிக்ஸாக போட்டே வரலாம் வாங்க. அடுத்ததான் இந்த டாபிக்ஸையும் போட்டே வரலாம். இப்போ
ஓ அங்கே பாருங்கள் சீஸ் பீஸா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ நான் இதை டேஸ்ட் பண்ணி பார்த்து எப்படி சொல்கிறேன் உங்களுக்கு. ஆசம் அமெரிக்கன் சீஸ் பீஸா பாருங்கள் சூப்பராக இருக்குது. நான் இப்போ ட்ரை பண்ணி பார்க்குறேன் எப்படி இருக்குன்ட்டு. பீஸா மேலே டாப்பிக்ஸ் போட்டுடலாம். சீஸ்லாம் போட்டுருக்கிறது, கேப்சிகம்லாம் போட்டுக்கிறதுனால சாப்பிட்டு செம்ம ஸ்பைஸாக சூப்பராக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க, மஸ்ட் ட்ரை இது கண்டிப்பாக. இப்போ அந்த ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் காம்போ ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இது ஓகே, ஆவரேஜாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. அப்புறமா இந்த காம்போ ஆஃபரில் கார்லிக் பிரெட் ஸ்டிக் கொடுத்துருக்காங்க. இதை சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா சாப்பிட்டா அந்த கார்லிக்கோட டேஸ்ட் வந்தது சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இது மஸ்ட் ட்ரை சொல்லலாம். பீஸாவும் இந்த பிரெட் ஸ்டிக்கும் நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் பார்ப்போம். டாடா, பை, see you.